இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவை. இது நம்மளுக்கு தேவையில்லை. அதுவும் நம்மளுக்கு சைட் and then finish off this area and go to that area. See, we don't want this much coverage, no, unnecessarily. Dab. அதே மாதிரி ஆமாம், இன்னைக்கு ஆஸ்கர் டெமோ இதுதான். ஸ்லோ. இங்கே கொஞ்சம் இங்கே இப்படி பண்ண முடியும். டார்க் you have to light. Blend. Look down பண்ண சொல்லிட்டு அப்ளை பண்ணு. Look up. போட்டதெல்லாம் நிறைய அதுலேயே பண்ணிட்டோம். The very first thing is இதில் புஷ் ஈஸியாக அப்ளை பண்ணலாம். Have to blend slowly.